இப்போதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கோழி வண்டியில் அடிபட்டு இறந்து போச்சு. அதுக்குள்ள இன்னொன்னா இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க கருப்பு கோழி இன்னைக்கு காலையில இருந்து ஆளை காணும். நம்மளும் கோழிங்க மேய்ச்சலுக்கு போற இடம்லாம் சுத்தி தேடி பார்த்தாச்சு, எங்கேயுமே தலைவியே ஆளை காணும். அவ்வளோதான், ஜோலி முடிஞ்சுன்னு உட்காந்துட்டு இருக்கும் போது தான் சாயங்காலம் எங்க இருந்து கோழி கத்துற சவுண்டு கேட்டுது. நம்மளும் திடுத்திடுன்னு ஓடி போய் பார்த்தா நம்ம வீட்டுல இருந்து ஒரு தெரு தள்ளி முள்பதற்கு அடியில பயந்து போய் நின்றுட்டு இருக்கு. ஏதோ நாய் துரத்தி இருக்கும் போல. அதனால தான் திருப்பி வீட்டுக்கு வர வழி தெரியாம இங்கேயே பயந்து போய் நின்றுட்டு இருக்கு. நம்ம சிறுவிடை கோழிங்க அவ்வளோ சீக்கிரம் நாய்ங்க கிட்ட மாட்டாது. இப்படியே ஏதாச்சும் நாய்ங்க துரத்திட்டு வந்தாலும் ஒன்றும் காக்கா மாதிரி பறந்து போயிடும். இப்படியோ தொலைஞ்சு போன கருப்பு கோழியை திருப்பி நம்ம வீட்டுக்கு ஓட்டிட்டு வந்தாச்சு.